Hello everybody, welcome to our channel. Today I am going to make கோதுமை அல்வா, வீட் அல்வா. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்துட்டு 1 கப் அளவு கோதுமை மாவு அதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அதை நம்ம சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சிக்கணும். சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சிக்கணும். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்போ எப்பவும் பிசைகிற மாதிரி நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிசையணுமோ அப்படி பிசைஞ்சிக்கணும். ரொம்ப டைட்டாக பிசையணும்னு தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை நம்ம இப்போ ஊற தான் வைக்க போகிறோம். இதில் 4 கப் தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். 4 கப் தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இது குறைந்தபட்சம் ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அப்புறம் எப்படி அல்வா செய்யறது நம்ம பார்க்கலாம். இப்போ மாவு ஊற வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை கரைச்சி கோதுமை பால் எடுத்துக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். மாவு நல்லா கரைக்கணும். நம்ம கரைக்கும் போது நல்லா நம்மளுக்கு ஒரு சக்கை கிடைக்கும். அதை வெளியில் எடுத்துடலாம். இந்த பால் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். கரைக்கும் போது இதை மாதிரி சக்கை ஒன்று உள்ளேருந்து வரும். அதை நம்ம எடுத்து போட்டுடலாம். எடுத்து போட்டுட்டு இதை வடிகட்டு. இப்போ இதை நம்ம வடிகட்டலாம். ஸ்பூனை வச்சு கலக்குங்க. கலக்குனீங்கன்னா இந்த சக்கெல்லாம் தனியாக வந்துடும். சக்கையை நம்ம கீழே போட்டுடலாம். எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதில் செகண்ட் ஃபில் பண்ணிக்கலாம். ஃபைன் ஃபில். கோதுமை அல்வா எதில் கலர் போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஃபில் பண்ணிக்கலாம். இது இன்னும் நல்லா நம்மளுக்கு சூப்பராக வடிகட்டிடும். ஸ்பூனை வச்சு பண்ணுங்க. மொத்த சக்கையும் வெளியில் வந்துடும் நமக்கு. இதை நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் நம்ம 1 கப் அளவு பனை வெல்லம், 1 கப் பனை வெல்லம் சேர்த்துப்போம். இந்த பனை வெல்லம் கரைய 1 கப் அளவு தண்ணி சேர்த்து எல்லாம் கரைக்கணும். பனை வெல்லத்தை கரையட்டும். பாருங்கள், கருப்பட்டி நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு அல்வா கிண்ட ஆரம்பிச்சு நம்ம இந்த தண்ணி, அதாவது கோதுமை பால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கொஞ்சம் கலரும் போது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகுது கெட்டியாக. கலரிங் இருக்க நேரத்தில் ஒரு 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர். கார்ன்ஃப்ளவர் பவுடர் இல்லைன்னா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்த்து இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா கலர்த்து விட்டுங்க. கட்டி இல்லாத பார்த்துங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலக்குங்க.
கோதுமை பாலை நம்ம கலந்துகிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது கெட்டி ஆகிறதுக்கு 10லேருந்து 15 நிமிடங்கள் கட்டாயம் ஆகும். அடி பிடிக்காதபடிக்கு கலந்துன்னே இருக்கணும். ஏன்னு கேட்டால் நைஸ் பவுடர் வந்து செடிமெண்ட் ஆகிடும். நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் திக்காகும். இப்போ பாருங்கள் 15 நிமிஷத்துக்கு கிட்ட ஆகிடுச்சு. இது நல்லா திக்காகிடுச்சு. என்ன பண்ணணும், நம்ம எடுத்து வச்சுட்டு அந்த கருப்பட்டி பாலை இதில் சேர்க்கணும். கருப்பட்டி பாலை சேர்த்தாச்சு. வந்து இந்த சமயத்தில் நம்ம ஹை ஃப்ளேமில் கூட வச்சு கலரெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹை ஃப்ளேமில் வச்சுக்க. நேரத்தில் பிஞ்ச் ஆஃப் சால்ட் இது வந்து ஆப்ஷனல் தான், இருக்கிறவங்க போட்டுக்கலாம். இப்போ ஏன் ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அந்த கருப்பட்டி பால் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் வந்து வேகமாக சுண்டுறதுக்காக தான் ஹை ஃப்ளேமில் வச்சுப்போம். கை விடாத கலரிகிட்டே இருக்கணும். கட்டி வந்தால் அல்வா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம 2 ஏலக்காவை நசுக்கி வச்சுருக்கேன், அதில் சேர்த்து. இதுவும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இது கூடயே 2 டீஸ்பூன் டேபிள் டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். அது நல்லா மணமாக வேகும். நல்லா கலர் மொத்தமாகவே நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் தான் சேர்த்துக்கேன் இதுக்கு. அதுவும் வேணான்னா நீங்கள் சேர்க்காதையும் கலர்லாம் நோ ப்ராப்ளம், நல்லா இருக்கும். நான் வந்து கருப்பட்டி 1 கப் சேர்த்தா, ரொம்ப இனிப்பு சாப்பிட்றவங்க 2 கப் கூட சேர்த்துக்கலாம். அல்வா நல்லா சுண்டி பதமாக வந்துருக்கு. 2 டீஸ்பூன் நெய்யே அதுக்கு வந்து ரொம்ப எண்ணெயாக கொண்டு வந்துருக்கு. அப்படியே கொஞ்சம் நேரம் கலரிட்டே இருக்கும், நல்லா வேகும் நெய். இந்த சமயத்தில் நம்ம வேணும்னா கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து வேண்டாம் முந்திரி பருப்பு மட்டும் இருக்குது, அதனால் கொஞ்சம் சேர்க்குறேன். நீங்கள் பாதாமும் வேணால் கூட சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய ஆப்ஷனல் தான். இல்லை சேர்க்காதையும் வந்தாலும் ரொம்ப சூப்பராக. நல்லா கைட்டாக கலரணும். நம்ம வந்து அந்த ஒன்ஸ் கருப்பட்டி பால் சேர்த்ததுமே ஹையில் வச்சு கலரலாம். அப்போ வந்து கைவிடாத கலரணும், அதுதான் மெயின். ஒரு 1 or 2 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். ஆல்மோஸ்ட் அல்வா பதம் வந்துருக்கு. இப்போ பாருங்கள் வந்துடுச்சு அந்த அல்வா பதம். சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் ஏதோ ஊற்றி 2 மணி நேரம் ஆற வச்சு கட் பண்ணி சாப்பிட வேண்டும்.
நான் ஏற்கனவே ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய்யை தடவி வச்சுருக்கேன். இதில் ஊற்றிடலாம் நம்ம. பாருங்கள், நான் ஒரு தட்டில் நெய் தடவி ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு 2 மணி நேரம் ஆறுனதும் கட் பண்ணி சாப்பிடணும். சில பேர் ஹல்வா சூடாக சாப்பிட்றதுக்கு அவங்க சாப்பிடலாம். நான் சுவையான ஹெல்த்தியான கோதுமை அல்வா வித் கருப்பட்டியோட ரொம்ப சுவையாக ரெடி ஆகிடுச்சு. யூ கேன் என்ஜாய் வித் யுவர் ஃபேமிலி மெம்பர்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.